ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்மகிட்ட இருக்கிற இன்னொரு ரேக் செட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரேக்கு எல்லாமே நம்மகிட்ட 3 ரேக் இதே போல் இருக்குது. 3 ரேக்லேயே 4 கேஜஸ் வரும். சைஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 அடிக்கு 2 அடிக்கு 1.5 அடி ஹைட்டு இந்த சைஸில் தான் நம்ம வச்சுருக்கோம். 3க்கு 2க்கு 1.5 இந்த சைஸில் வந்து ஒவ்வொரு ரேக்லேயும் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 4 கேஜ் இருக்கும். 4 கேஜ் இன்ட்டு 3 ரேக்கு நம்ம மொத்தத்தில் வந்து இதே போல் வந்து நம்மகிட்ட 12 கேஜஸ் இருக்குது. இந்த கேஜ் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம எது போட்டிருக்கிறோன்னா இதில் எல்லாமே நம்மகிட்ட ஃபிஞ்சஸ் வெரைட்டிஸ் எல்லாமே, அதாவது பெங்கால் ஃபிஞ்சஸ்ஸு, அதுக்கப்புறம் பிளாக் சீக்கு, நார்மல் சீப்ரா ஃபிஞ்சஸ், இது எல்லாமே இதில் தான் இருக்குது. ஜாவா இதில் தான் கிடக்குது. ரெட் ஐ லவ் பேர்ட்ஸ் இதில் கிடக்கு. கிரஸ்டட் லவ் பேர்ட்ஸ் கிடக்கு. அதுக்கப்புறம் இதில் கீழ் ரேக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம லாஃபிங் பீஜன் 3 ஜோடி கிடக்கும். மேலேயே 2 ஜோடியாக தான் இருக்கும். இன்னும் ஒரு கேஜில் மட்டும் நம்ம வந்து இது போட்டிருப்போம், அதாவது நம்ம கன்னியூர் போட்டிருப்போம். இந்த மாதிரி இந்த கேஜ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்குது நம்ம ப்ரீடிங்கு. இந்த மாதிரி ஒரு காலனி ப்ரீடிங்கு மினிமம் நம்ம ஃபிஞ்சஸ்லாம் போடணும்னா இந்த சைஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக பெட்டராக இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு கேன்லேருந்து நம்ம ஃபுல்லாக தண்ணி சப்ளை கொடுத்துருக்கோம். இது நம்மகிட்ட கேஜஸ் நம்ம நல்லாயிருக்கு. நீங்களே யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.